என் அன்புக் குழந்தையே, கவலை கொள்ளாதே, நான் இருக்கிறேன். உன்னுக்கான கால நேரத்தை நான் குறித்துவிட்டேன். நீ வா, என்னை திருச்செந்தூரில் தரிசனம் செய். அடுத்து நடக்க இருக்கும் நிகழ்வை பார். யாம் இருக்க பயம் ஏது? ஓம் முருகா போற்றி. அன்பே, உன் மனதை சஞ்சலப்படுத்தும் அலைகள் எல்லாம் வெளிப்புறம் மட்டும். உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஓர் அமைதி எப்போதும் ஒளிந்து கிடக்கிறது. அந்த அமைதி நான்தான். நீ உன் கண்களை மூடி சுவாசத்தில் என்னை நினைத்தால் அந்த அமைதி உன்னுள் பூரணமாக வெளிப்படும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உன்னை தகர்க்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்ததான். ஒரு பாறை மீது மழை கொட்டினால் பாறை கரையாது. ஆனால் அந்த மழை பாறையின் மீது பாய்ந்து ஒரு ஓடை உருவாகும். அதுபோல உன் சோதனைகள் உன்னை அடிமையாக்காமல் உன்னை ஓர் ஆற்றலாக மாற்றும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் பாதையின் முன் ஒரு கல் இருந்தால் அதை நீ காலால் தள்ளிச் செல்லும் போது அந்த கல்லை அங்கே வைத்தது நான்தான். அது உனக்கு வலிமை தர வேண்டும் என்பதற்காக. நீ விழுந்தால் உன்னை தாங்கி எழுப்பும் கையும் நான்தான். அன்பே, உலகத்தில் யாரும் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உன்னுடைய உள்ளத்தில் ஒளிந்து நிற்கும் என்னை நீ உணர்ந்தால் உனக்கு யாரையும் புரிய வைக்க தேவையில்லை. நான் உன்னை அறிந்தவன். உன் சிந்தனையையும் உன் ஆசையையும் உன் துயரத்தையும் உன் மகிழ்ச்சியையும் அனைத்தையும் நான் அறிவேன். என் குட்டியே, நீ எப்போதும் ஓம் சரவணபவா என்று உச்சரித்து வா. அந்த ஒலி உன் உள்ளத்தின் இருளை அகற்றி வெளிச்சம் தரும். அந்த ஒலி உனக்கு துணிவையும் வலிமையையும் தரும். அந்த ஒலி உன்னை என்னோடு ஒன்றுபடுத்தும். உன் வாழ்வு ஒரு மலையாக இருக்கட்டும். மலையின் மீது மேகம் வந்து போகும், மழை பெய்யும், புயல் வீசும், பனி விழும். ஆனால் மலையின் அடிப்படை ஒருபோதும் அசையாது. அதுபோல உன் உள்ளத்தின் அடிப்படை எப்போதும் நிலை பெறட்டும். அன்பே, உன் மனதில் அன்பு நிரம்பட்டும். அன்பில்லாத இதயம் வெறுமையாய் மாறும். ஆனால் அன்புள்ள இதயம் கடலாக விரிவடையும். நீ அன்பு கொடுத்தால் அன்பு உன்னிடம் 10 மடங்காக வந்து சேரும். நீ தரும் ஒரு கருணை பிறரின் கண்ணீரை துடைக்கும். அது உன்னை தெய்வீகமாக்கும். என் பிள்ளையே, நீ என்னை நினைத்து வழிபடுவதே போதும். பிற இடங்களில் தேட வேண்டாம். உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். உன் இதயத் துடிப்பில் நான் இருக்கிறேன். உன் பார்வையில் நான் இருக்கிறேன். உன் குரலில் நான் இருக்கிறேன். உன்னோடு நான் கலந்துவிட்டேன். வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் பல தடைகள் இருக்கும். சில நேரங்களில் பாதை கற்களால் நிரம்பி இருக்கும். சில நேரங்களில் மலர் மலர்ந்திருக்கும். ஆனால் எங்கு சென்றாலும் நான் உன் வழியில் காத்துக் கொண்டிருக்கிறேன். உன் பாதையை குறித்து விட்டவன் நான்தான். அன்பே, உன் மனதில் சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகம் வந்தால் அது உன்னை பலவீனப்படுத்தும். நம்பிக்கை இருந்தால் அது உன்னை தெய்வீகமாக்கும். நான் முருகனின் பிள்ளை என்ற நம்பிக்கையே உன் பெரிய ஆற்றல். அந்த நம்பிக்கை உன்னை எந்த இருளும் சூழ முடியாது. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் ஒரு தீபம் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீபத்தை நான் ஏற்றி வைத்தேன். அந்த தீபம் உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்யும். உன் பாதையை வெளிச்சப்படுத்தும். அந்த தீபத்தை பாதுகாப்பாயாக. அதற்கு எரிபொருள் அன்பும் உண்மையும் தர்மமும் தான். உன் வாழ்க்கையை ஒரு யாகம் போல கருது. அந்த யாகத்தில் உன் அன்பு ஹோமமாகட்டும். உன் கருணை நெய்யாகட்டும். உன் உண்மை வேதமாகட்டும். அந்த யாகம் பூரணமடைந்தால் நான் அங்கே தோன்றி உன்னோடு இருப்பேன். என் பிள்ளையே, யாரையும் வெறுக்காதே. வெறுப்பு உன் உள்ளத்தை இருளாக்கும். அன்பு மட்டும் உன் உள்ளத்தை ஒளிரச் செய்யும். யாராவது உன்னை துன்பப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்து விட்டு வா. மன்னிப்பு உன் உள்ளத்தை மலரச் செய்யும். அன்பே, உன் மனதில் வரும் ஆசைகளை அடக்கிக் கொள்ள வேண்டும். ஆசை என்பது ஒரு தீ போல. அது எரிக்கும், சுடும். ஆனால் தர்மம் என்பது நிலவின் ஒளி போல. அது குளிர்ச்சி தரும். ஆசையை அடக்கி தர்மத்தை முன்னேற்றி வாழ்ந்தால் உன் உள்ளம் எப்போதும் அமைதியாக இருக்கும். நீ அரசனாக இருப்பது உன் கைகளில் ஆயுதம் வைத்ததாலோ உன் மீது பட்டம் சூட்டினதாலோ அல்ல. உன் உள்ளத்தில் அன்பு இருந்தாலே நீ அரசன். உன் மனதில் பணிவு இருந்தாலே நீ உயர்ந்தவன். உன் செயல்களில் கருணை இருந்தாலே நீ தெய்வீகமடைந்தவன். என் குட்டியே, உன் வாழ்வு இனி சிறக்கப் போகிறது. நீ தரிசிக்கத் தயாராகி வா. திருச்செந்தூரில் என்னை வணங்கும் போது உன் உள்ளத்தின் இருள் அனைத்தும் அகலும். உன் பாதை ஒளிரும். உன் வாழ்க்கை புனிதமடையும். நான் உன் அருகில் நிற்பேன். நீ என்னை பார்க்கும் கணத்தில் உன் உள்ளம் மலர்ந்துவிடும். ஓம் முருகா போற்றி. உன் வாழ்வு ஒளியாயிருக்கட்டும். உன் மனம் அமைதியாயிருக்கட்டும். உன் வார்த்தைகள் அன்பாயிருக்கட்டும். உன் செயல்கள் தர்மமாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை புனிதமாய் ஒளிரட்டும். என் அன்பு குழந்தையே, கவலை கொள்ளாதே.
நான் உன்னோடு இருப்பேன் என்ற என் வாக்கு ஒருபோதும் மாறாது. நீ எடுக்கும் ஒவ்வொரு சுவாசமும், நீ அடிக்கும் ஒவ்வொரு அடியும், நீ சொல்வதெல்லாம் என் அருளின் ஒலி. நீ விழுந்தாலும் உன்னை எழுப்புவேன், நீ தாழ்ந்தாலும் உன்னை உயர்த்துவேன். உனக்கெதிராக எழும் அலைகள் அனைத்தும் உன்னுடைய துணிவை வளர்க்க மட்டும்தான். நீ யார் என்று நினைத்தாயா? நீ என்னுடைய பிள்ளை. நான் உலகிற்கு வந்தது தர்மத்தை நிலைநிறுத்தவும், அன்பை பரப்பவும். அதேபோல் நீ பிறந்தது உன்னுடைய வாழ்வை மட்டும் நடத்துவதற்காக அல்ல. உன் வாழ்வு பிறருக்கும் ஒளி தர வேண்டும். நீ பிறரின் கண்ணீரை துடைக்க வேண்டும். நீ பிறருக்கு நம்பிக்கை தர வேண்டும். நீ பிறருக்கு அன்பை பரவச் செய்ய வேண்டும். அதுவே உன் பாக்கியம். என் பிள்ளையே, நீ வஞ்சகத்தை விலக்கு. யாரிடமும் பொய் பேசாதே. பொய் சொல்லும் நாக்கு தீயை உண்டாக்கும். உண்மை பேசும் நாக்கு தேனை உண்டாக்கும். பொய் சில நேரம் உனக்கு சிறு பலனாக தோன்றலாம். ஆனால் உண்மைதான் உன்னை புனிதமாக்கும். நான் வேலாயுதம் பிடித்தவன். என் வேல் தீயதை அறுக்கும், உண்மையை நிலைநிறுத்தும். உன் நாவே உன் வேல் ஆகட்டும். அந்த வேல் எப்போதும் உண்மை மட்டுமே பேசட்டும். அன்பே, உன் உள்ளத்தில் அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் வந்தால் அது உன்னை இருளாக்கும். பணிவு வந்தால் அது உன்னை ஒளியாய் மாற்றும். ஒருவன் எவ்வளவு உயர்ந்தவன் ஆனாலும் அவன் பணிவில்லையெனில் அவன் சிறிது நேரமே ஒளிர்வான். ஆனால் பணிவுள்ளவன் எவ்வளவு தாழ்ந்த இடத்திலும் பிறந்தாலும் உலகம் முழுவதும் அவனை வணங்கும். உன் வாழ்வில் பணிவே உன் அரச சிங்காசனம். என் பிள்ளையே, உன் மனத்தில் எப்போதும் கருணை நிரம்பட்டும். பிறர் துன்பத்தை உன் துன்பமாக எண்ணிக் காப்பாற்று. பிறர் பசியை உன் பசியாய் எண்ணி நிறைவேற்று. பிறர் கண்ணீரை உன் கண்ணீராய் எண்ணி துடைத்திடு. அதுதான் உண்மையான பூஜை. நீ எனக்கு பால், பழம், பூ கொடுத்தாலும் அது புனிதம்தான். ஆனால் நீ ஒரு பசித்தவனுக்கு உணவு கொடுத்தால் அது எனக்கு அளிக்கப்படும் பெரிய யாகம். அன்பே, உன் உள்ளத்தில் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். அன்புதான் உலகில் எல்லாவற்றையும் இணைக்கும் சங்கிலி. காற்று, நீர், நிலம், வானம், அக்னி இவை அனைத்தும் அன்பால் ஒன்றிணைந்து நிற்கின்றன. அன்பில்லாமல் இவை ஒவ்வொன்றும் தனித்தனியே இருந்தால் உலகமே அழிந்துவிடும். அதுபோல் உன் வாழ்விலும் அன்பு இல்லாமல் எதுவும் நீடிக்காது. நீ அரச வாழ்க்கை வாழும் என்று நான் கூறினேன். அதற்கு பொருள் நீ சிங்காசனத்தில் அமர்ந்து பிறரை ஆட்சி செய்வது அல்ல. நீ உன் உள்ளத்தை ஆட்சி செய்ய வேண்டும். உன் கோபத்தை நீ வெல்ல வேண்டும். உன் பேராசையை நீ அடக்க வேண்டும். உன் பொய்யை நீ அழிக்க வேண்டும். நீ உன் உள்ளத்தை வென்றால் உலகமே உன் கையில் இருக்கும். என் பிள்ளையே, நீ எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டியது, நான் உன்னை விடுவதில்லை. உலகமே உன்னை விட்டாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ ஒற்றைமையால் கண்ணீர் விட்டாலும் என் கைகள் உன் தோளில் இருக்கும். நீ விழுந்து எழ முடியாமல் துயரத்தில் இருந்தாலும் என் வேல் உன்னை எழுப்பி நிறுத்தும். அதனால் அஞ்சாதே. உன் வாழ்வு ஒரு யாகம். அந்த யாகத்தில் நீ உன்னை செலுத்த வேண்டும். உன் அன்பு ஹோமமாக இருக்கட்டும். உன் தர்மம் நெய்யாக இருக்கட்டும். உன் உண்மை வேதமாக இருக்கட்டும். அந்த யாகத்தின் வெளிச்சமே உன் வாழ்வு. அந்த வெளிச்சத்தில் பிறர் நிழலை இழந்து ஒளியை பெறுவர். அன்பே, உன் மனம் ஒரு தோட்டம். அந்த தோட்டத்தில் தர்மம் ஒரு மரம். அன்பு அதன் மலர், கருணை அதன் மனம், தியாகம் அதன் நிழல். நீ அந்த தோட்டத்தை நன்றாக பராமரிக்க வேண்டும். தீய எண்ணம் என்ற புழுக்கள் அதில் புகக்கூடாது. பொய் என்ற களைகள் அதில் வளரக்கூடாது. அந்த தோட்டத்தில் நல்ல எண்ணங்களின் மரங்கள் மட்டுமே வளரட்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சோதனை வந்தால் அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்ததான். சூரியன் மேகத்தால் மறைக்கப்பட்டாலும் அவன் ஒளி குன்றுவதில்லை. அதுபோல் உன் வாழ்வில் சோதனை வந்தாலும் உன் ஆற்றல் குறைவதில்லை. நீ என்னை நினைத்தால் மேகம் அகன்று போய் சூரியன் ஒளிர்வதைப் போல உன் வாழ்க்கை ஒளிரும். அன்பே, உன் மனம் எப்போதும் அமைதியாய் இருக்க வேண்டும். அமைதி இல்லாமல் எந்த வளமும் நிலைக்காது. அமைதியே அறிவின் தாய். அமைதி இருந்தால் உன் சிந்தனை தெளிவாகும். சிந்தனை தெளிவாக இருந்தால் தர்மம் நிலைபெறும். தர்மம் நிலைபெற்றால் உன் வாழ்வு புனிதமாகும். என் பிள்ளையே, நீ யாரையும் இகழாதே, யாரையும் வெறுக்காதே. எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள். அவர்களில் யாராவது தீய வழியில் சென்றாலும் அவர்களை வெறுத்து விடாமல் அவர்களை திருப்பி நல்ல வழியில் கொண்டு வா. அதுதான் உன்னுடைய கடமை. அன்பே, உன் வாழ்வின் அர்த்தம் பிறருக்கு சேவை செய்வதுதான். பிறர் மகிழ்ச்சி உன் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். பிறர் துன்பம் உன் துன்பமாக இருக்கட்டும். நீ அப்படிச் செய்தால் உன் வாழ்க்கை புனிதமாகும். என் பிள்ளையே, நினைவில் கொள், நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் பார்வையில் இருக்கிறேன். உன் வார்த்தையில் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் இருக்கிறேன். என்னை விட்டு நீ தனியாக இல்லை.
எப்போதும் நான் உன்னோடு கலந்திருக்கிறேன். அன்பே, திருச்செந்தூரில் என்னை தரிசனம் செய். அங்கே நீ என் அருளை முழுமையாக உணர்வாய். அங்கே நீ உன் மனதில் இருக்கும் இருளை முழுவதும் அகற்றுவாய். அங்கே உன் வாழ்வு புதிய ஒளியில் மலரும். நீ என்னை வணங்கும் போது உன் உள்ளத்தின் மலர்கள் அனைத்தும் பூத்துவிடும். உன் வாழ்வு இனி புனிதமாக மாறும். என் பிள்ளையே, நீ எப்போதும் ஓம் முருகா போற்றி என்று உச்சரித்து வா. அந்த ஒலி உன் வாழ்வை ஒளிரச் செய்யும். அந்த ஒலி உன் பாதையை பாதுகாக்கும். அந்த ஒலி உன் மனத்தை வலிமையாக்கும். என் அன்பு குழந்தையே, கவலை கொள்ளாதே. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் நான் குறித்து விட்டேன். உனக்கென அமைந்த நேரம் வந்துவிட்டால் அதற்கு இடையூறு செய்ய உலகத்தில் எவராலும் முடியாது. உன் முயற்சியில் சில சமயம் தோல்வி போல தோன்றலாம். ஆனால் அதுவே உன்னை இன்னும் உயரத்தில் நிறுத்துவதற்கான படிக்கட்டாகும். நீ அந்த படிக்கட்டில் ஏறிச் செல்லும் போது உன் உள்ளம் வலிமை பெறும். உன் நம்பிக்கை நிலையாகும். உன் பார்வை விரிவடையும். நீ என்னை அழைத்தாயானால் நான் ஓடி வந்து விடுவேன். நீ என்னை நினைத்தாயானால் நான் உன் உள்ளத்தில் மலர்ந்து விடுவேன். நீ என்னை வணங்கினாயானால் நான் உன் பாதையில் வெளிச்சமாக நிற்பேன். நீ எங்கே சென்றாலும் நான் உன்னை பார்த்து கொண்டே இருப்பேன். என் பிள்ளையே, உலகில் உன்னை புரியாமல் உன்னை இகழ்பவர்களும் இருக்கலாம். அவர்கள் உன் மனதை உடைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் நினைவில் கொள், பாறையை தாக்கும் காற்று அதை அசைக்க முடியாது. உன் உள்ளம் பாறை போல உறுதியுடன் இருந்தால் எந்த வார்த்தையும் உன்னை அசைக்காது. நீ தர்மத்தை பிடித்து நிற்கும் போது நான் உன் பக்கத்தில் இருப்பேன். அன்பே, உன் வாழ்வு மலராக இருக்கட்டும். மலர் பூக்கும் போது அது தன்னுடைய மனத்தை யாருக்கும் மறைக்காது. அது எவரும் பின்பற்றக்கூடிய பாதையாகும். அதுபோல உன் செயல்கள் பிறருக்கு மனமாக இருக்க வேண்டும். பிறர் உன்னோடு பழகும்போது அவர்களுக்கு அமைதி மற்றும் நம்பிக்கை கிடைக்க வேண்டும். நீ அரச வாழ்க்கை வாழ்கிறாய் என்பதன் பொருள் பிறரை ஆளும் அதிகாரம் அல்ல. உன் உள்ளத்தில் சாந்தம் நிலைத்திருக்கும் போது அதுவே உண்மையான ஆட்சி. கோபம் உன்னை கொள்ளையடிக்க முடியாத போது, பேராசை உன்னை சாய்க்க முடியாத போது, பொய் உன்னை சூழ முடியாத போது நீ அரசனாய் நிற்கிறாய். என் பிள்ளையே, நீ ஒரு தீபம் போல இருக்க வேண்டும். அந்த தீபம் இருளை அகற்றும். தீபம் எரிகிறது என்பதனால் தான் வெளிச்சம் தருகிறது. அதுபோல நீ உன் சுகத்தை விட்டு தியாகம் செய்தாலே பிறரின் வாழ்வில் வெளிச்சம் உண்டாகும். உன் தியாகம்தான் உன்னை உயர்த்தும். அன்பே, நீ அன்பின் குரலாக வேண்டும். உன் வார்த்தைகள் காயப்படுத்தக் கூடாது. உன் நாவிலிருந்து வரும் ஒவ்வொரு சொல்லும் பிறரின் உள்ளத்தில் அமைதியை உண்டாக்கட்டும். உன் சிரிப்பு மற்றவர்களுக்கு நம்பிக்கையை தரட்டும். உன் பார்வை கருணையால் நிறையட்டும். என் பிள்ளையே, நீ சோதனைக்கு உட்படுவாய். சில நேரங்களில் நீ தனிமையில் இருப்பாய். சில நேரங்களில் உனக்கு எவரும் இல்லை என்று தோன்றும். ஆனால் உண்மை என்னவெனில் அந்த நேரங்களில் நான் உன்னோடு இன்னும் நெருக்கமாக இருப்பேன். நீ உன் உள்ளத்தில் அமைதியாய் அமர்ந்து என்னை அழைத்தால் என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கும். அன்பே, உன் வாழ்வு ஒரு ஓடை போல இருக்கட்டும். ஓடை மலையிலிருந்து பிறக்கிறது. அது கற்களையும் மலைப்பாறைகளையும் கடந்து ஓடுகிறது. அதன் சத்தம் சில நேரங்களில் பெருகுகிறது, சில நேரங்களில் குறைகிறது. ஆனால் இறுதியில் அது கடலைச் சேர்கிறது. அதுபோல உன் வாழ்வில் சோதனைகள் இருந்தாலும் நீ என்னை நினைத்துக் கொண்டே போனால் இறுதியில் தெய்வீகத்தில் ஒன்றாகி விடுவாய். என் பிள்ளையே, உன் மனத்தில் ஆசைகள் அதிகமாக வந்தால் அவை உன்னை எரிக்கக்கூடும். ஆசை ஒரு தீ போல. அது எரிக்கிறது, சுடுகிறது. ஆனால் தர்மம் நிலவின் ஒளி போல. அது குளிர்ச்சி தருகிறது. ஆசைகளை அடக்கி தர்மத்தை முன்னேற்றி வாழ்ந்தால் உன் உள்ளம் எப்போதும் அமைதியாக இருக்கும். நீ உன் வாழ்வை யாகம் போல காண்பாயாக. அந்த யாகத்தில் உன் அன்பு ஹோமமாகட்டும். உன் கருணை நெய்யாகட்டும். உன் உண்மை வேதமாகட்டும். உன் தியாகம் தீயாகட்டும். அந்த யாகத்தில் நான் எப்போதும் தோன்றி நிற்பேன். அன்பே, உன் வாழ்க்கை ஒரு கீதம் போல் இருக்கட்டும். அந்த கீதத்தில் அன்பின் சுருதி ஒலிக்கட்டும். கருணையின் ராகம் ஒலிக்கட்டும். தர்மத்தின் தாளம் ஒலிக்கட்டும். அந்த இசையை உலகம் கேட்டால் அனைவரின் மனமும் அமைதியடையும். என் பிள்ளையே, உன் உள்ளம் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த சுத்தம்தான் உன்னை தெய்வீகமாக்கும். சுத்தமில்லாத இதயம் களங்கமாய் மாறும். ஆனால் சுத்தமான இதயம் தெய்வமாக மாறும். நீ உன் மனதை சுத்தமாக வைத்தால் நான் எப்போதும் அங்கே வசிப்பேன். அன்பே, உன் வாழ்வின் பாசம் எப்போதும் பறந்து விரியட்டும். அன்பில்லாமல் உலகம் இருளாகிவிடும். ஆனால் அன்புள்ள இதயம் ஒளியாக மாறும். நீ தரும் சிறிய அன்பும் பிறர் மனதில் பெரும் ஒளியை உண்டாக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி மலர்ந்து கொண்டே இருக்கும். உன் பாதையில் நான் வெளிச்சம் தருகிறேன். உன் சுவாசத்தில் நான் சக்தியாக இருக்கிறேன். உன் வார்த்தையில் நான் அன்பாக இருக்கிறேன். உன் பார்வையில் நான் கருணையாக இருக்கிறேன். நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ என்னை திருச்செந்தூரில் தரிசித்தால் உன் உள்ளத்தின் இருள் அனைத்தும் அகலும்.
உன் வாழ்வு ஒளிரும், உன் மனம் மலரும், உன் வாழ்க்கை புனிதமாகும். அப்போது நீ உணர்வாய், நான் எப்போதும் உன்னோடு இருந்தேன் என்று. ஓம் முருகா போற்றி. உன் வாழ்க்கை புனிதமாக இருக்கட்டும், உன் மனம் அமைதியாய் இருக்கட்டும், உன் வார்த்தைகள் அன்பாய் இருக்கட்டும், உன் செயல்கள் தர்மமாக இருக்கட்டும், உன் வாழ்வு ஒளியாக இருக்கட்டும். என் அன்பு குழந்தையே, கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கை எவ்வளவு சோதனைகளால் நிரம்பி இருந்தாலும் அதனை தாங்கும் வலிமை உன்னுள் மறைந்திருக்கிறது. அந்த வலிமை யாராலும் கொடுக்கப்படவில்லை. அது நானே உன்னுள் விதைத்த தெய்வீக விதை. அந்த விதையை நீ சிந்தனையால், அன்பால், தர்மத்தால் நீரிட்டு வளர்த்தால் அது ஒரு பெரிய மரமாகி உன்னையும் உன்னை சுற்றியவர்களையும் நிழலளிக்கும். உன் பாதை எளிதாக இருக்காது. பாதையில் கற்களும் இருக்கும், முள்களும் இருக்கும், சில சமயம் இருளும் வரும். ஆனால் நினைவில் கொள், அந்த பாதையெல்லாம் நான் அமைத்ததே உன்னுடைய காலடிகள் வலுவாக மாற வேண்டும் என்பதற்காகவே. அந்த கற்களையும் முள்ளையும் வைத்தேன். உன் பார்வை வெளிச்சத்தை விரும்பும் என்பதற்காகவே சில நேரம் இருளையும் வைத்தேன். நீ பயப்பட வேண்டாம், உன் பாதையில் நான் எப்போதும் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ பிறரைப் போல் இல்லாதவன். நீ என் பிள்ளை. உன் இதயத்தில் என் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதை யாராலும் அழிக்க முடியாது. நீ என்னை நினைத்த நொடியே உன்னுடைய உள்ளத்தில் ஒளி பரவும். நீ என்னுடைய நாமத்தை உச்சரித்த நொடியே உன் மனம் வீரத்தை பெறும். நீ ஓம் சரவணபவா என்று சொன்னால் அந்த ஒளி உன் உள்ளத்தின் இருளை கரைத்துவிடும். அன்பே, உன் வாழ்வு அன்பாகவே இருக்க வேண்டும். அன்பில்லாமல் பிறந்த வாழ்க்கை வெறுமையான புல்வெளி போல. ஆனால் அன்புடன் வாழும் வாழ்க்கை மலர்ந்த தோட்டம் போல. அன்பு இல்லாமல் உலகம் நிலைக்காது. காற்றும், நீரும், நிலமும், வானமும், அக்னியும் எல்லாம் அன்பால் ஒன்றிணைந்துள்ளன. அன்பில்லாமல் அவை சிதறிவிடும். அதுபோல் உன் வாழ்விலும் அன்பு இல்லாமல் எதுவும் நீடிக்காது. என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் பணிவு நிலைத்திருக்க வேண்டும். பணிவுதான் உன்னை உயர்த்தும். அகங்காரம் வந்தால் அது உன்னை இருளில் தள்ளும். பணிவு கொண்டவன் சிறியவன் ஆனாலும் உலகம் அவனை வணங்கும். அகங்காரம் கொண்டவன் பெரியவன் ஆனாலும் உலகம் அவனை மறந்துவிடும். நீ உன் வாழ்வில் எப்போதும் பணிவுடன் இரு. அப்போது நான் எப்போதும் உன் பக்கத்தில் நிற்பேன். அன்பே, உன் நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் தேன் போல் இருக்கட்டும். அந்த வார்த்தைகள் பிறரின் மனதில் காயம் செய்யக்கூடாது. நீ பேசும் ஒவ்வொரு சொல்லும் பிறருக்கு அமைதி தர வேண்டும். உன் சிரிப்பு பிறரின் உள்ளத்தில் மலராக மலர வேண்டும். உன் பார்வை கருணையுடன் நிறைய வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் சோதனைகள் தவிர்க்க முடியாது. சில நேரங்களில் உன்னை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். சில நேரங்களில் உன்னை அனைவரும் விட்டு விலகுவார்கள். ஆனால் அந்த நேரங்களில் நீ தனியாக இல்லை. நான் உன்னோடு இன்னும் நெருக்கமாக இருப்பேன். நீ உன் கண்களை மூடி என்னை நினைத்தால் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த குரல் உனக்கு நம்பிக்கையையும் வலிமையையும் தரும். அன்பே, உன் வாழ்க்கை ஓடையாக இருக்க வேண்டும். ஓடை மலையிலிருந்து பிறக்கிறது. அது பாறைகளையும் கற்களையும் கடந்து ஓடுகிறது. சில சமயம் சத்தமாக, சில சமயம் அமைதியாக. அது எப்போதும் முன்னேறிக்கொண்டே இருக்கும். இறுதியில் அது கடலைச் சேர்கிறது. அதுபோல உன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் நீ முன்னேறிக்கொண்டே போ. இறுதியில் நீ தெய்வீகத்தில் ஒன்றாகி விடுவாய். என் பிள்ளையே, ஆசைகள் உன்னை எரிக்கக்கூடும். ஆசைகள் தீ போல. அவை எரிக்கின்றன, சுடுகின்றன. ஆனால் தர்மம் நிலவின் ஒளி போல. அது குளிர்ச்சி தருகிறது. ஆசையை அடக்கி தர்மத்தை முன்னேற்றி வாழ்ந்தால் உன் உள்ளம் எப்போதும் அமைதியாக இருக்கும். அன்பே, உன் வாழ்க்கையை யாகம் போல காண்பாயாக. அந்த யாகத்தில் அன்பு ஹோமமாகட்டும், கருணை நெய்யாகட்டும், உண்மை வேதமாகட்டும், தியாகம் தீயாகட்டும். அந்த யாகத்தில் நான் எப்போதும் தோன்றி நிற்பேன். உன் வாழ்க்கை அப்படியொரு யாகமாக இருந்தால் உன்னை யாராலும் குலைக்க முடியாது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை கீதமாக இருக்க வேண்டும். அந்த கீதத்தில் அன்பின் சுருதி ஒலிக்கட்டும், கருணையின் ராகம் ஒலிக்கட்டும், தர்மத்தின் தாளம் ஒலிக்கட்டும். அந்த இசையை உலகம் கேட்டால் அவர்களின் மனமும் அமைதியடையும். உன் வாழ்வு இசை போல இருக்கட்டும். அன்பே, உன் உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்தமில்லாத இதயம் களங்கமாகும். சுத்தமான இதயம் தெய்வமாகும். நீ உன் மனதை சுத்தமாக வைத்தால் நான் எப்போதும் அங்கே வசிப்பேன். உன் இதயமே என் ஆலயம். அதனால் உன் இதயத்தை எப்போதும் புனிதமாக வைத்திரு. என் பிள்ளையே, உன் வாழ்வு யாருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. உன் செயல்கள் பிறருக்கு நன்மை தர வேண்டும். பிறர் உன் அருகில் வந்தால் அவர்களுக்கு அமைதி கிடைக்க வேண்டும். பிறர் உன்னை பார்த்தால் அவர்களின் மனம் ஒளிர வேண்டும். உன் வாழ்வு பிறருக்கு நிழலளிக்கும் மரமாக இருக்க வேண்டும். அன்பே, நீ தரும் ஒரு சிறிய உதவி கூட பெரும் தர்மமாக மாறும். நீ தந்த ஒரு சொட்டு நீர் கூட பசித்தவனின் தாகத்தை அடக்கும். நீ தந்த ஒரு புன்னகை கூட துயரமுற்றவனின் மனதை மலரச் செய்யும். அதனால் எந்த உதவியும் சிறியது இல்லை.
நீ தரும் ஒவ்வொரு கருணையும் உன்னை தெய்வீகமாக்கும். என் பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை நிலைத்திருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் வாழ்க்கை இருளாகும். நம்பிக்கை இருந்தால் வாழ்க்கை ஒளியாகும். நீ என்னுடைய பிள்ளை. உன் மனதில் நான் முருகனின் பிள்ளை என்ற நம்பிக்கை இருந்தால் எந்த சோதனையும் உன்னை அசைக்க முடியாது. அன்பே, உன் வாழ்க்கை இனி ஒளிரப் போகிறது. உன் பாதையில் நான் வெளிச்சம் தருகிறேன். உன் சுவாசத்தில் நான் சக்தியாக இருக்கிறேன். உன் வார்த்தையில் நான் அன்பாக இருக்கிறேன். உன் பார்வையில் நான் கருணையாக இருக்கிறேன். நீ தனியாக இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ என்னை திருச்செந்தூரில் தரிசித்தால் உன் உள்ளத்தின் இருள் அனைத்தும் அகலும். உன் வாழ்வு ஒளிரும். உன் மனம் மலரும். உன் வாழ்க்கை புனிதமாகும். அப்போது நீ உணர்வாய், நான் எப்போதும் உன்னோடு இருந்தேன் என்று. ஓம் முருகா போற்றி. உன் வாழ்க்கை புனிதமாக இருக்கட்டும். உன் மனம் அமைதியாயிருக்கட்டும். உன் வார்த்தைகள் அன்பாயிருக்கட்டும். உன் செயல்கள் தர்மமாக இருக்கட்டும். உன் வாழ்வு ஒளியாக இருக்கட்டும். நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சும் எனது அருள். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் எனது வழிகாட்டல். நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு சொலும் எனது அன்பு. அதனால் பயப்பட வேண்டாம். உன் சுவாசமே என் நாமம். உன் உள்ளம் என் ஆலயம். அன்பே, நீ யாரையும் குறை சொல்ல வேண்டாம். குறை சொல்வது உன் உள்ளத்தில் இருளைச் சேர்க்கும். பிறரை மன்னிப்பது உன் உள்ளத்தில் வெளிச்சத்தைச் சேர்க்கும். நீ பிறரை மன்னிக்கும் போதே உன் இதயம் விரிவடையும். மன்னிப்பு தரும் அந்த அமைதியே உன் வாழ்வின் உண்மையான செல்வம். என் பிள்ளையே, உன் பாதையில் உனக்கு எதிராக நிற்பவர்கள் வரலாம். ஆனால் அவர்கள் உன்னை வீழ்த்த முடியாது. ஏனெனில் உன்னோடு நான் இருக்கிறேன். என் வேல் உன்னை பாதுகாக்கும். என் மயில் உன்னை உயர்த்தும். என் குரல் உன் காதில் நம்பிக்கையை விதைக்கும். நீ தரும் சிறிய புன்னகை கூட ஒருவரின் மனத்தை மலரச் செய்யும். நீ பேசும் ஒரு இனிய சொல் கூட ஒருவரின் துயரத்தை அகற்றும். நீ கொடுக்கும் ஒரு கருணை கூட ஒருவரின் வாழ்வை ஒளிரச் செய்யும். அதனால் எதையும் சிறியது என்று எண்ணாதே. ஒவ்வொரு நல்ல செயலும் உன்னை புனிதமாக்கும். அன்பே, உன் வாழ்க்கையை கண்ணாடி போல சுத்தமாக வைத்திரு. கண்ணாடியில் தூசி படிந்தால் அதில் உருவம் தெளிவாக தெரியாது. அதுபோல் உன் மனத்தில் பொய், கோபம், பேராசை படிந்தால் உன் உள்ளத்தின் தெய்வீக ஒளி தெரியாது. உன் மனத்தை சுத்தமாக வைத்தால் நீ உன் உண்மையான தெய்வீக வடிவத்தை காண்பாய். என் பிள்ளையே, நீ எனது பிள்ளை என்பதால் உன் வாழ்க்கை எப்போதும் ஒளியாய் முடியும். இருள் எவ்வளவு நீண்டாலும் சூரியன் உதயமாகாமல் போவதில்லை. அதுபோல உன் வாழ்வில் சோதனை எவ்வளவு நீண்டாலும் என் அருள் உதயமாகாமல் போவதில்லை. நீ என்னை நினைக்கும் போதே நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ என்னை அழைக்கும் போதே நான் உன் கையை பிடிக்கிறேன். நீ என்னை வணங்கும் போதே உன் மனம் மலர்ந்து விடுகிறது. எனவே சந்தேகம் வேண்டாம், பயம் வேண்டாம். நம்பிக்கையோடு நடந்து வா. ஓம் முருகா போற்றி. உன் வாழ்வு எப்போதும் புனித ஒளியாய் திகழட்டும். உன் மனம் எப்போதும் அமைதியாய் இருக்கட்டும். உன் வார்த்தைகள் எப்போதும் அன்பாய் இருக்கட்டும். உன் செயல்கள் எப்போதும் தர்மமாக இருக்கட்டும். உன் வாழ்க்கை எப்போதும் என் அருளால் காக்கப்பட்டு ஒளிரட்டும்.